உற்பத்தி சக்தியாகவும் கலை என்பது சரக்காகவும் வந்து இந்த சமூகத்துல இருக்குது அப்படின்ற ஒரு இந்த நூல்ல வந்து குறிப்பிடுறாரு. அது ஒரு காமராஜர் கூட வந்து ஒரு இந்த இந்த நூலை பத்தி பதிவிட சொல்ல வந்து ஒரு வடிவம் வந்து வந்து இதை பத்தி அதாவது அறிவியலும் இது வந்து ஒரு வடிவம் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. நம்ம இதெல்லாம் எப்படி அதாவது ஒரு உற்பத்தி சக்தியை அறிவியல் என்பது ஒரு உற்பத்தி சக்தியாக இந்த சமுதாய சமூகம் அதை பத்தி நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது விரிவாக அப்படி இந்த நூல்ல அதை பத்தியான கொஞ்சம் வாதிக்கிறாருன்னு நினைக்கிறேன் நானு. அதை பத்தி கொஞ்சம் சொன்னாங்க நல்லா இருக்கும். உண்டு. இன்னொன்று வந்து சோசியல் இந்த சமூக சாரம் அப்படின்ற பத்தியான ஒரு டிஸ்கஷன் ஏற்கனவே நம்ம ஊடாட்டத்தை பத்தி வாழ்ந்து மனிதன் வந்து சுயநலமானதான் அப்படின்ற ஒரு கேள்வி எழுப்பி வந்து சில வாதங்கள் வந்து சில குறிப்புகள் எல்லாம் வந்து போட்டிருந்தாங்க. நான் என்ன புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்றதுன்னா அந்த வாதங்கள் இப்போ வந்து தோழர்கள் பேசின வாதத்துல வந்து என்ன புரிஞ்சுருக்குன்னா இந்த சமூக சாரம் அதாவது ஹியூமன் எசன்ஸ் அப்படின்ற விஷயங்கள்ல இருந்து ஹியூமன் எசன்ஸ்ன்றது கம்யூனிசம் பத்தியான வந்து மாசத்துக்கான ஒரு கேள்வி எழுப்புறதுல என்ன கம்யூனிசம் அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி எழுப்புறாங்க. அப்ப அவர் வந்து தனி மனிதன் என்பது சமூக மனிதனாக மாற்றுவதுதான் வந்து கம்யூனிசம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு வார்த்தையில வந்து சொல்லிட்டு போறாரு. இந்த சோசியல் ஹியூமன் பீயிங் அப்படின்றது இருக்கு இல்லையா, இதனுடைய சாரம் தான் வந்து மனித சாரமாக வந்து இதுல வந்து முழுசா சொல்வதற்கான அது எப்படி இருக்க வேண்டும் என்று சொல்வதற்கான அது முயற்சி எடுக்கிறாரு. அது இன்னும் கூட விரிவாக கூட அதை சொல்றாரு அவர். என்னன்னா நம்ம வந்து கருத்துருவாக வந்து இப்ப உதாரணத்துக்கு அவர் சொல்ற விஷயங்கள்ல வந்து எப்படி புரிஞ்சுக்கிறதுனா, இப்போ வந்து ஒரு செடி கொடிகள்லாம் இருக்கு. செடி மரம் கொடி இதெல்லாம் வந்து ஒரு கருத்துரு இதெல்லாம். ஆனா வந்து இப்போ ஒரு தென்னை மரம்ன்றது ஒரு தனி மரம். அது ஒரு தனி மரம் என்பது அந்த பிரச்சனை. தனி மரம் என்பது வேற. ஆனா வந்து ஒரு மரமா இருக்கிறது என்பது வேற. அது ஒரு கருத்துரு. அது அதே மாதிரிதான் வந்து மனிதர்களும் வந்து பாத்தீங்கன்னா ஹியூமன் எசன்ஸ்ன்றதும் வந்து தனி மனிதன் என்பது வேறு, சமூக மனிதன் என்பது வேறு, ஹியூமன் எசன்ஸ் என்பது வேறு. இதுல இருந்து அது டெரைவ் ஆகாது. ரெண்டுத்துக்கும் உள்ள தொடர்புகள் இருக்கு. அந்த தொடர்புகளை பத்தி தான் அந்த தொடர்புகளுடைய மொத்தத்தையும் வந்து விவாதிக்கிறாரு அந்த நூல்ல அவரு. அதாவது தனி மனிதர்களுக்கும் அது வந்து சமூக ஹியூமன் எசன்ஸ் அப்படின்ற விஷயங்களை பத்தி விவாதிக்கிறார். அதுலதான் இந்த சுயநலம் என்ற பிரச்சனையும் கூட வந்து அடங்கியிருக்குன்னு சொல்லிட்டு நினைக்கிறேன் நான். ஏன்னா மனிதன் என்பது சுயநலம் அடிப்படையில வந்து சுயநலம் வந்து எல்லா ஹியூமன் பீயிங்கும் எல்லா உயிரினங்களுக்கும் வந்து சுயநலம் இல்லா கட்டிய வளர்ச்சி அடைய முடியாது. ஏன்னா வந்து அது தனக்கு தேவையான உணவு போன்றவற்றங்கள்லாம் வந்து அது எடுத்துக்கணும். அது எடுத்துக்க வந்து அது அவசியமானது தேவையானதுன்னு சொல்லிட்டு வந்து அது நினைக்குது, அதுக்கான முயற்சி எடுக்குது. இது வந்து நம்ம நிறைய விவாதங்கள் கூட பார்க்கலாம். உதாரணத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா யானை கூட்டங்கள்ல பார்த்தீங்கன்னா வந்து தனி யானை என்பது எந்த மனிதனையும் தாக்காது. ஆனா வந்து தனி யானை என்பது தாக்கம். ஆனா வந்து ஒரு கூட்டமா இருக்க சொல்ல அது வந்து யாரையும் வந்து புதுசா தாக்காது. இப்போ தனியார் சொல்ல அதுக்கு ஏன் இந்த தற்காப்பு அப்படின்ற ஒரு சுயநல சிந்தனை வந்து அந்த இதுக்கு வந்து அந்த யானைக்கு கூட வருது. அப்போ வந்து மனிதன் கூட வந்து ஒரு சமூக மனிதனாக இருக்க சொல்ல மட்டும்தான் அவனால வந்து இந்த சுயநலம் இருக்கு இல்லையா, அந்த சுயநலம் இல்ல அந்த உழைப்பின் பல்வேறு வகையான சமூக சிந்தனை இயற்கைக்கு மனசுக்கு உள்ள விஷயங்களை பற்றியான புரிதல்களை அவன் வந்து வளர்த்துக் கொள்வது, ஒட்டுமொத்த சமூகத்தை மட்டும் புரிந்து கொள்வது மூலமாக மட்டும்தான் வந்து அந்த எசன்ஸ் அந்த ஹியூமன் எசன்ஸை வந்து அவர் விளக்கம் வச்சிருக்கிறாருன்னா நான் நினைக்கிறேன். இதை வந்து கொஞ்சம் நான் விரிவுபடுத்தி நம்ம வாதிக்கணும்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். நான் அந்த சமூக மனிதன் சோசியல் ஹியூமன் பீயிங் சோசியல் அனிமல் அப்படின்ற பல்வேறு வார்த்தைகளை வந்து நாம வந்து அதை வந்து பத்தி தொடர்புபடுத்தி நாம விவாதிக்கணும். நான் ஏற்கனவே ஆனா வந்து மெயினா வந்து இந்த அறிவியல் பற்றியான சிந்தனையை பற்றிய நம்ம வந்து ஏன்னா வந்து அடிக்கடி